ஹே பூஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது என் மெத்தடு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்கள் கிட்டே நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட அந்த குண்டு மிளகாய் இருந்து சேர்த்திங்கன்னா அதோட அரோமா அதில் காரமும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இந்த மிளகாய் தான் இருக்குது, அதனால் நான் நீட்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் 200 கிராம் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து நீங்கள் பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிடக்கூடாது. சாம்பாருக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி காரக்குழம்புக்கு, புளிக்குழம்புக்கெல்லாம் வெண்டைக்காய் இந்த சைஸில் கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த வெண்டைக்காய் உங்களுக்கு வந்து 80% எண்ணெயிலேயே வெந்துடணும். இங்கே பாருங்கள், இது ஒரு 50% இப்போ ஃப்ரை ஆகிருக்கு. இது எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனால் தான் நம்ம வந்து குழம்புல ஒரு 10 மினிட்ஸ் தான் லாஸ்ட்டாக கொதிக்க விட்டு இறக்க போகிறோம் இந்த வெண்டைக்காயை. அதனால் 80% இதிலே குக் ஆகிடணும். இங்கே பாருங்கள், இந்த ப்ரௌன் அண்ட் க்ரீனிஷ் கலராக வந்திருக்கு இல்லையா, இந்த டைமில் நம்ம இந்த வெண்டைக்காயை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவும் ஊற்றலை. அதே எண்ணெய் அதே கடாயில் இப்போது 1 ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இது வந்து ஒரு கட்டி பூண்டு, ஒரு 25 பல் இருக்கும். இந்த பூண்டை நல்லா ப்ரௌன் கலராக வர அளவுக்கு வறுத்துருங்க. இது ஒரு 3 மினிட்ஸ் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். உங்கள் கிட்டே வந்து சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் அவ்வளோ சீக்கிரம் வதங்காது, அதனால் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு 70% வெந்துடுச்சு அப்படின்னாவே குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 70% வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு 1 நிமிஷம் இந்த வெங்காயம் பூண்டு கூட நல்லா வதங்கணும். இது நல்லா இப்போ வதங்கிடுச்சு. இந்த டைமில் 1 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டிங்க அப்படின்னிங்கன்னா கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இந்த மிளகாத்தூள் சேர்த்ததுக்கு எனக்கு கலர் அல்டிமேட்டாக வந்துச்சு. மிளகாத்தூள் போட்டதும் கரிஞ்சிடக்கூடாது, அதனால் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அது 1 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். 200 கிராம் வெண்டைக்காய்க்கு வந்து நான் 4 பெரிய தக்காளி பழமாக எடுத்திருக்கேன். இதை நல்லா சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிட்டேன். நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்போட கன்சிஸ்டன்சி இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இங்கே பவர் கட் அப்படிங்கிறனால நான் வந்து சாப் பண்ணி தான் சேர்த்தேன். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து 75 கிராம் புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இது கூடயே சேர்த்துடலாம். அந்த புளிக்கூடவே எக்ஸ்ட்ரா இன்னொரு 200 ml தண்ணி சேர்த்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, அப்போ வந்து வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் போட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு பாருங்கள், பாதி அளவுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெண்டைக்காயும் மிளகாயும், இதை அதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த க்ரீன் கலரில் இருக்கிற வெண்டைக்காய் வந்து குழம்போடு சேர்ந்து அந்த ப்ரௌன் கலரில் வந்துடும். இதெல்லாம் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் திரும்ப ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க விடுங்க. இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் ஆகிடுச்சு. குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஓரத்தில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபைனல் டச்சாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கும்போது வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா அதோடய டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு 3 நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு கூட நல்லாயிருக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இந்த குழம்பு செஞ்சு வச்சுட்டு காலையில் செஞ்சு வச்சுட்டு மத்தியானம், இல்லை மத்தியானம் செஞ்சு வச்சுட்டு நைட்டு, இல்லை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஒரு 1 ஹவர் கழித்து சாப்பிட்டிங்கன்னா கூட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ இருக்கிற கன்சிஸ்டன்சி விட இது இன்னும் கொஞ்சம் திக்காகும். நீங்கள் ஒரு வேளை தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கீங்க அப்படின்னா அது இன்னும் நல்லாயிருக்கும். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஓரத்தில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபீஸ்க்கு ஹே பூஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.